Hello friends, welcome back to our channel. நீங்க என்ன first time பார்க்கறீங்கன்னா நான் சங்கவி. இன்னைக்கு நான் என்ன வீடியோட வந்திருக்கேன்னா என்னோட கரண்ட் ஃபேவரட் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸோட வந்திருக்கேன் நான். இந்த பாக்ஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இப்போ நான் கரண்டா யூஸ் பண்ணிட்டு ரெகுலர் பேசிஸ்ல நான் தினமும் யூஸ் பண்ணிட்டு ப்ராடக்ட்ஸ் இருக்கு. சோ இந்த பாக்ஸ்ல இருக்க சில ப்ராடக்ட்ஸ் வந்து ஆல்ரெடி நான் நிறைய என்னோட ஸ்கின் கேர் வீடியோல யூஸ் பண்ணி நீங்க பாத்திருக்கீங்க. ஏன்னா அவ்வளோ கன்சிஸ்டன்ட்டா நான் அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டே தான் இருக்கேன். அண்ட் இன்னும் சில ப்ராடக்ட்ஸ் வந்து அங்கங்க புதுசா ஆட் ஆன் ஆயிருக்கு. சோ அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணனும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு அப்டேட்டட் கரண்ட் ஸ்கின் கேர் ரொட்டீனா என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன் சொல்ல முடியாது. ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் என்னோடது அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ் வாஷ் பாடி கேர் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணல. ஸோ வெறும் ஃபேஸ்க்கான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ காமிக்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா என்னோட எல்லா ஸ்கின் கேர் வீடியோவில் எப்போவுமே இருக்க ஒரு ப்ராடக்ட் தான். கிளினிக் மாய்ஸ்சரைசர் தான் நான் சொல்கிறேன். கிளினிக்கோட 100 hour ரீப்ளனிஷிங் மாய்ஸ்சரைசர் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எனக்கு எத்தனாவது பாட்டில்னு மறந்தே போச்சு. ஏன்னா அவ்வளோ நான் யூஸ் பண்ணிட்டேன். என்னோட ஸ்கின்க்கு வேறு லெவலில் இது செட் ஆகும். எப்போ எனக்கு ஒரே ஒரு தடவை செட் ஆகாமல் போச்சு அப்படின்னா அந்த சுவிட்சர்லாந்து நான் போயிருந்தேன்ல அந்த டைம் அந்த வெதருக்கு வந்து இந்த மாய்ஸ்சரைசர் எனக்கு செட் ஆகல. அது எக்ஸ்ட்ரீமாக ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, திடீர்னு வெயில் அடிச்சுது, திடீர்னு வின்டராக இருந்தது, லைக் எக்ஸ்ட்ரீம் கோல்டாக இருந்தது. ஸோ அந்த கிளைமேட்டே வந்து ரொம்ப வாலடைலாக இருந்தது. ஸோ அப்போ வந்து என்னோட ஸ்கின்னும் ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தது. ஸோ அப்போ இது செட் ஆகல. மேபி ஐ திங்க் இன்னும் ஒரு திக்கான மாய்ஸ்சரைசர் கூட கொண்டு போயிருக்கணும்னு நினச்சேன். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ஊருக்கு போன எல்லா டைமும் இந்த மாய்ஸ்சரைசர் எனக்கு வேறு லெவலில் செட் ஆகும். உங்களோட ஸ்கின் டைப் இஃப் இன்கேஸ் சென்சிட்டிவாக இருக்குது, நார்மல் டு காம்பினேஷன் ஸ்கின் டைப்பில் இருக்கீங்க, ஆயிலி ஸ்கின்னாக இருக்கீங்க மெயினாக அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் இந்த மாய்ஸ்சரைசர் வேறு லெவலில் செட் ஆகும். எப்போவுமே என்னோட டாப் ரெக்கமெண்டேஷன் லிஸ்ட்டில் இது வந்துடும். ஸோ இப்போ நான் காமிக்க போகிற எல்லா ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இஃப் இன்கேஸ் நீங்கள் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நான் காமிக்க போகிற ஸ்கின் கேர் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் நிறைய தடவை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா அதை நம்மளுக்கு விடவே மனசு வராது, அதவே கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் இது. பிக்ஸி க்ளோ டானிக் பற்றி தான் நான் சொல்கிறேன். பட் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா இந்த பிக்ஸி க்ளோ டானிக் வந்து நீங்கள் ரெகுலர் பேசிஸில் யூஸ் பண்ண முடியாது. இஃப் இன்கேஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 days ஒன்ஸ் 3 days ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீனில் இன்கார்பரேட் பண்ணிக்கலாம். எதனால் வந்து இதை நான் அப்படி ஒரு குட் டைம் வந்து நடுவில் இன்டர்வல் விட்டு இதை யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு இது ஒரு கிளைகாலிக் ஆசிட் சொல்யூஷன் லைக் AHA தான். இது AHA இருக்க டோனர். அதனால் வந்துட்டு இஃப் இன்கேஸ் நீங்கள் வேறு ஏதாவது ஆக்டிவ் இன்கிரிடியன்ட் உங்கள் ஸ்கின் கேரில் யூஸ் பண்ணுறீங்க ஆர் த நெக்ஸ்ட் டே இதை நைட் ஸ்கின் கேரில் யூஸ் பண்ணிட்டு த நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் சன்ஸ்க்ரீன் போடாமல் இருக்க போகிறீங்க அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இந்த பிக்ஸி க்ளோ டானிக் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் கண்டிப்பாக நீங்கள் சன்ஸ்க்ரீன் போட்டே ஆகணும். அண்ட் அதே மாதிரி இது ஒரு AHA அப்படிங்கிறனால இது கூட மற்ற ஒரு ஆக்டிவ் இன்கிரிடியன்ஸ் எதையுமே நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ இதை மட்டும் தான் போட்டுக்கணும். ஸோ அதனால் என்னடா இவ்வளோ சொல்கிறீங்க, இது எப்படி நான் வந்து ரெகுலராக என்னோட ஸ்கின் கேரில் இன்கார்பரேட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது எதுக்காக ஆக்சுவலி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா நம்ம மேலே இருக்க டெட் ஸ்கின் செல்ஸை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணி ஒரு ஃபியூ யூசேஜ்லேயே உங்களுக்கு தெரியும் உங்கள் ஸ்கின் வந்து லைட்டாக பிரைட்டன் ஆயிருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பிக்ஸி க்ளோ டானிக். நெக்ஸ்ட் நான் காமிக்க போகிறது பார்த்தீங்கன்னா நான் முன்னே யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீனில் அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறேன். என்னோட பழைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் முன்னாடி நான் காமிச்சிடுறேன். இப்போ புதுசாக இன்கார்பரேட் பண்ணுறதெல்லாம் இதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லிப் பாம். இது வந்து Laneige லிப் பாம் தான். இதை பற்றி நிறைய தடவை நான் வீடியோஸில் சொல்லியிருப்பேன். வேறு லெவலில் ஒர்க் ஆகும். இஃப் இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம்லி ட்ரை லிப்ஸாக இருக்குது, பயங்கர சாப்டாக இருக்குது, உறிஞ்சு வருது லிப்ஸ், அந்த அளவு உங்களுக்கு இருக்குன்னா கூட இதை நல்லா அப்படியே உங்கள் லிப்ஸில் நல்ல ஒரு மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு மறுநாள் காலையில் எழுந்து அதை வந்து டிஷ்யூ வச்சு வைப் பண்ணிங்கன்னா உங்கள் லிப்ஸ் வந்து பேபி சாஃப்டாக இருக்கும். அந்த சாப் லிப்ஸ் எல்லாமே போயிருக்கும். லைக் அந்த டெட் ஸ்கின் அந்த லிப் மேலே இருந்தது எல்லாமே அப்படியே போயிடும். அவ்வளோ சூப்பரான லிப் பாம் இது. லிப் மாஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் லிப் பாமாக தான் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ இது அப்போவும் இப்போவும் எப்போ என்னோட ஸ்கின் கேர் ஃபேவரட் லிஸ்ட்டில் இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. இதோட பேக்கப் நான் ஆல்ரெடி தீர்றதுக்கு முன்னாடியே வாங்கியும் வச்சுட்டேன். ஸோ அடுத்து நான் காமிக்க போகிறது பார்த்தீங்கன்னா Estee Lauderோட ANR சீரம் தான். எல்லாத்தோட ஃபேவரட் சீரம்னு கூட சொல்லலாம். சில பேர்த்துக்கு ஒர்க் ஆகுது, சில பேர்த்துக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது. பட் நான் வந்து இந்த சீரமோட ஒர்க் ஆகிற லிஸ்ட்டில் இருக்கேன். எனக்கு இந்த சீரம் நல்லாவே ஒர்க் ஆகும். இஃப் இன்கேஸ் ஆக்டிவ்ஸ்லேருந்து ஒரு பிரேக் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த சீரம் நான் கண்டிப்பாக போவேன். சுவிட்சர்லாண்டில் இருந்த டைம் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கின் பயங்கரமாக ஹைப்பர் சென்சிட்டிவ் ஆகிடுச்சு. திடீர்னு பம்ப்ஸ் வருது, திடீர்னு ஆயிலியாகவும் இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னோட ஸ்கின்னை வந்து மேனேஜே பண்ண முடியல. ஸோ அப்போ வந்து கான்ஸ்டண்ட்டாக எனக்கு ஆக்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் பயமாக இருந்தது, அது சென்சிட்டிவாக இருந்தனால. ஸோ அதனால் அப்போ வந்து கை கொடுத்த ஒரு சீரம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ANR சீரம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் வந்து அப்போது கொஞ்சம் நான் காப்பாற்றிட்டு இருந்தேன் என்னோட ஸ்கின் அப்படி சொல்லலாம். இந்த சீரம் யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இஃப் இன்கேஸ் நீங்கள் இந்த சீரம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதுக்கு வந்து இதில் மினிஸ் விற்கிறாங்க. லைக் இந்த Estee Lauderலேயே இந்த ANR சீரமோட மினிஸ்லாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறமேல உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னு
தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய சைஸ் போய்க்கலாம். இப்போ நான் காமிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்லேருந்தே யூஸ் பண்ணிட்டு இருந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் தான். இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணிருக்கேன். இனிமேலும் நான் கண்டினியூ பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப பிடிச்ச ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸு. இப்போ புதுசாக வந்து என்னோட வேனிட்டியில் நான் ஆட் பண்ணியிருக்க ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். காற்று பயங்கரமாக இருக்குது, அதனால தான் வந்து நான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. த ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு விட்டமின் சி சீரம். ஒரு நல்ல விட்டமின் சி சீரம் வந்து எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் மினிமலிஸ்ட்டில் விட்டமின் சி சீரம் யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்புறமேல இந்த இங்கி லிஸ்ட்டோட விட்டமின் சி சீரம் யூஸ் பண்ணி பார்த்தேன். அது 2 தான் யூஸ் பண்ணி பார்த்தேன், உண்மையை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் யூஸ் பண்ணல. அதுக்கப்புறமேல இந்த கிளாஸோடது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸோடது வாங்கினேன். பட் ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, யூஸ்வலாக வந்து விட்டமின் சி சீரம் வந்து ஃபார்முலேட் பண்ணும்போது அவங்க அதை ஆக்சிடைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இதில் யூஸ் பண்ணல. அதுதான் பிரச்சனையே. இது வந்து ஆக்சிடைஸ் ஆகும். பட் ஆனால் நீங்கள் பயப்பட வேணாம், அது யூஸ் பண்ணக்கூடாது ஆக்சிடைஸ் ஆகிடுச்சுன்னா அப்படிலாம் கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்னோடதும் ஆக்சிடைஸ் ஆயிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக எல்லோ கலரில் இருக்குல்ல, அது வந்து ஆக்சிடைஸ் ஆனதான் கிளேஸோட விட்டமின் சி சீரம். ஸோ இந்த விட்டமின் சி சீரம் பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட் ரீசெண்டாக தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். லைக் சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்ததுக்கு அப்புறமேல தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு 2 months இருக்கும் சாலிடாக. ஸோ 2 months தான் இந்த விட்டமின் சி சீரம் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிருக்கேன். இதுவரை பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சீரம் யூஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைச்சதே கிடையாது. 2 monthsலேயே வந்து என்னோட ஸ்கின்ல ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து சுவிட்சர்லாண்ட் போயிட்டு வந்து என்னோட ஸ்கின் ரொம்ப டல்லாச்சு. நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னென்னலாம் என் ஸ்கின் ரியாக்ட் பண்ணிச்சுன்ட்டு. ஸோ மற்ற விஷயங்கள் பற்றி எனக்கு சரியாக தெரியல. பட் ஆனால் வந்து இந்த சீரம் வந்துட்டு அங்கங்கே எனக்கு இந்த ஆக்னிஸ் வந்துருந்துச்சு இல்லை, ஸோ இந்த மார்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் டல் டவுன் பண்ண மாதிரி எனக்கு ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோட ஸ்கின்னை வந்து கொஞ்சம் பிரைட்டன் பண்ண மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ இது ரெண்டும் இந்த சீரம் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போவும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் இது ரெகுலராக. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சீரம் வந்து நீங்கள் டே டைமில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. ஸோ விட்டமின் சி சீரம் ஆஸ் வெல் அஸ் சன்ஸ்க்ரீன் 2 சேர்ந்துச்சுன்னா இன்னும் நல்லா அந்த சன்ஸ்க்ரீன் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ கூட நான் வந்து என் ஃபேஸில் இந்த விட்டமின் சி சீரம் போட்டு மேலே சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி போனோம்னாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் நைட் ஸ்கின் கேர் ரொட்டீனில் இன்கார்பரேட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த லாரியல் பாரிஸோட ஹைலூரானிக் ஆசிட் தான். ஸோ ஹைலூரானிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு 2 பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆர்டினரி ஹைலூரானிக் ஆசிட் சீரமும் அப்புறம் க்ளோ ரெசிபியோட ஹைலூரானிக் ஆசிட் சீரமும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆர்டினரி ஆஸ் அ பிராண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் வந்து அவங்களோட ஹைலூரானிக் ஆசிடோட ஃபார்முலேஷன் வந்து எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. எதனாலன்னா அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அண்ட் அங்கங்கே அந்த ஸ்டிக்கிலேயே அந்த ஒயிட் பேட்சோட அந்த ஸ்டிக்கினஸ் வரும். ஸோ அதனால் வந்து அதை நான் யூஸ் பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். அப்புறமேலே இந்த க்ளோ ரெசிபியோட ஹைலூரானிக் ஆசிட் சீரம் பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு லெவலில் ஒர்க் ஆச்சு, செமையாக இருந்தது. ஆனால் என்ன பிரச்சனைனா பட்ஜெட் தாங்க பிரச்சனை. ரொம்ப காஸ்ட்லி க்ளோ ரெசிபியோட ஹைலூரானிக் ஆசிட் சீரம். ஸோ அதனால் வந்துட்டு சரி கொஞ்சம் பட்ஜெட்டில் நம்ம பார்க்கலாம் அப்படி சொல்லி நான் சூஸ் பண்ணதான் வந்து இந்த லாரியல் பாரிஸோட ஹைலூரானிக் ஆசிட் சீரம். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. லைக் எப்படி சொல்கிறது, லிட்டராக தண்ணி எடுத்து மூஞ்சியில் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த ஹைலூரானிக் ஆசிட் சீரம். இன்ஸ்டன்ட்டாக அந்த ப்ளம்பினஸும் அந்த க்ளோவும் வந்து இந்த ஹைலூரானிக் ஆசிட் சீரம் கொடுக்குது. யூஸ்வலாகவே ஹைலூரானிக் ஆசிட் சீரம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து கொஞ்சம் வெட்டாக இருக்கும் போது நீங்கள் ஹைலூரானிக் ஆசிட் சீரம் போடணும்னு சொல்லுவாங்க. லைக் எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்கன்னா அப்படியே லைட்டாக பேட் ட்ரை பண்ணிட்டு உடனே நீங்கள் ஹைலூரானிக் ஆசிட் சீரம் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அது இருக்கிற மாய்ஸ்சர் அப்படியே ரீடைன் பண்ணி அப்படியே உங்கள் ஸ்கின்னை வந்து ப்ளம்பியாக ஒரு மாதிரி ஹெல்தி க்ளோ மாதிரி கொடுக்கும். ஸோ அதுதான் நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிருக்கேன். எனக்கு நல்லா ஒர்க் ஆகுது இந்த சீரம். கண்டிப்பாக உங்களுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கிட்டத்தட்ட இந்த மினியை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 months 5 months யூஸ் பண்ணிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அண்டர் ஐ க்ரீம் அப்படின்னு வரும்போது இன்னும் நான் ப்ராடக்ட்டே சொல்லி அண்டர் ஐ க்ரீம் பை த வே இது வந்து எஸ்டே லாடரோட அண்டர் ஐ க்ரீம் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மினி தான். இது வந்து மினியே பார்த்தீங்கன்னா 1500 rupees கொடுக்குறாங்க. பட் காஸ்ட்லி தான் ஆகிடும். பட் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்னு சொல்ல முடியாது, ரொம்ப நாளாகவே வந்து நான் வந்து லேட்டாக தான் தூங்குறேன். நைட்டு தூங்குறதுக்கு வந்து ஒரு 1 to சாலிடாக 1 o'clock 2 o'clock ஆகிடும். எதனால் அவ்வளோ லேட் ஆகுதுன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, வீடியோ எடிட் பண்ணுவேன், இல்லைனா ஏதாவது பண்ணிகிட்ருப்பேன். அப்படி வீடியோ எடிட் பண்ணிட்டு மறுநாள் தூங்குறதால எனக்கு அடுத்த நாள் தூக்கமும் வராது. ஸோ அதுவே அப்படியே பேட்டர்னாக ஃபாலோ ஆகிடுச்சு. ஸோ அதனால் சரி நம்ம ஏதாவது கொஞ்சமாவது பார்த்துக்கணும், இந்த டார்க் சர்க்கிள்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி வாங்கினேன். பட் நான் சொல்கிறது ஒரு மித் தான். யூஸ்வலாகவே வந்து ஒரு அண்டர் ஐ க்ரீமால் டார்க் சர்க்கிள் போகுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. டார்க் சர்க்கிள் வந்துட்டு உங்களோட ஓவரால் ரொட்டீனையே வந்து நீங்கள் சரி பண்ணால் தான் உங்களோட டார்க் சர்க்கிள் போகும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன மாதிரி நீங்கள் வந்து தினமும் நைட் லேட்டாக தூங்காமல் கொஞ்சம் சீக்கிரமாக படுத்து தூங்குறது, டைமுக்கு படுத்து தூங்கி கொஞ்சம் நேரத்தில் எந்திரிக்கிறது, அப்புறம் உங்களோட ஃபுட் இன்டேக்கு, ஒர்க் அவுட்டுக்கும் டார்க் சர்க்கிளுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஓகே, தெரியாமல் சொல்லிட்டேன். ஓகே, ஃபுட் இன்டேக்கு, அப்புறமேலே இது மெயினாக ஸ்க்ரீன் டைம் கம்மி பண்ணுறது. என்ன மாதிரி நீங்கள் எப்போ பார்த்தாலும் லேப்டாப்பு ஃபோனு இப்படி பார்த்துட்டே இல்லாமல் கொஞ்சம் ஸ்க்ரீன் டைம் குறைச்சி அதுக்கான டைம் வச்சுக்கிட்டிங்கன்னா கிராஜுவலாக உங்களுக்கு டார்க் சர்க்கிள் வந்து குறைஞ்சிடும், அப்படியே நாள் பட. இந்த எஸ்டே லாடரோட அண்டர் ஐ க்ரீம் நான் எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, என்னோட
அண்டர் ஐக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சர் தேவைப்படுற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் ஆயிடுச்சு. இனி 25 to 30 அந்த டைமில் தான் கொஞ்சம் அந்த ரிங்கிள்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ ஒழுங்காக நம்ம மாய்ஸ்சரைஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை பார்த்துக்கணும், லைக் அண்டர் ஐலாம் பார்த்துக்கணும். ஸோ அதனால் சரி கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுப்போமே அப்படி சொல்லிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணேன் தான் ஆக்சுவலி சொல்லணும். இதை நீங்கள் வாங்கினோம்னாலும் வாங்கிக்கலாம், இல்லைனா இதுக்கு பதிலாக ஒன்றும் இல்லைங்க, உங்களோட மாய்ஸ்சரைசரே கொஞ்சம் திக்காக இருக்கிற மாய்ஸ்சரைசரை உங்களோட ரிங் ஃபிங்கரில் அப்ளை பண்ணி அண்டர் ஐயில் அப்படியே அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுவே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒன் ஆஃப் த லைஃப் சேவியரை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்னடா லைஃப் சேவியர் அப்படின்றீங்களா? உண்மையாலுமே தான். ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் பிம்பிள் வந்துச்சுன்னா அதை வைக்கிறதுக்குள்ளே உயிர் வரும். ஸோ அதனால தான் நான் லைஃப் சேவியர் அப்படின்னே சொல்கிறேன். டெர்மாக்காவோட சாலிசிலிக் ஆசிட் ஃபேஸ் சீரம் தான். இந்த சீரமில் பார்த்தீங்கன்னா 2% ஆஃப் சாலிசிலிக் ஆசிட் இருக்குது. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு வந்து நிறையா பிம்பிள் ப்ராப்ளம் இருக்குது. லைக் திடீர்னு உங்களுக்கு ஆக்னி வந்துட்டு போக மாட்டேங்குது, ஆக்டிவ் ஆக்னிஸ்லாம் நிறையா இருக்குது. அண்ட் அது போக பிளாக் அண்ட் ஒயிட் பிரச்சனை உங்களுக்கு இந்த அரௌண்ட் த நோஸ், இந்த நெக், இந்த ஏரியாலாம் உங்களுக்கு வருது அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி ஒரு சாலிசிலிக் ஆசிட் சீரம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த சீரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணோம்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை நான் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா எந்த இடத்துல வந்து எனக்கு ப்ராப்ளம் இருக்கோ, லைக் பிளாக் அண்ட் ஒயிட் வந்து அரௌண்ட் த நோஸ் மட்டும் இருக்குன்னு நினச்சேன்னா இந்த நோஸ் சைடு மட்டும் போடுவேன். பிம்பிள் வந்து இங்கே வந்துச்சுன்னா இங்கே மட்டும் போடுவேன். லைக் ஸ்பாட் ட்ரீட்மெண்ட் மாதிரி இதை நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ வரைக்கும் இதுதான் வந்து இதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்னிஸ்ல இருந்தெல்லாம் நான் தப்பிச்சிட்டு இருக்கேன். பட் ஆனால் என்ன ஒரே ஒரு இதுனா இதை லைக் இதுன்ட்டு இல்லை, நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவ் இன்கிரிடியன்ட்னாலும் ரெட்னால் யூஸ் பண்ணுறதுனாலும் சாலிசிலிக் ஆசிட் யூஸ் பண்ணுறதுனாலும் லைக் அந்த பிக்ஸி க்ளோ டானிக் நான் காமிச்சதில் இதில் எதுனாலுமே நீங்கள் வந்து மறுநாள் காலையில் வந்து ஒரு நல்ல சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி ஆகணும், சன்ஸ்க்ரீன் ரீஅப்ளை பண்ணியும் ஆகணும். இஃப் இன்கேஸ் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வெளியே ஸ்டெப் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னாலே சன்ஸ்க்ரீன் இல்லாமல் நீங்கள் ஸ்டெப் அவுட் பண்ண முடியாது. ஸோ என்னோட ஃபேவரட் சாலிசிலிக் ஆசிட் சீரமை கண்டிப்பாக உங்களுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இஃப் இன்கேஸ் நீங்கள் ஆக்டிவ் ஆக்னிலையோ இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்லையோ சஃபர் ஆனீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு ட்ரை கொடுங்க. யூ லவ் இட். பை த வே இதெல்லாம் நான் இவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி சொல்கிறனால நீங்கள் வந்து இதெல்லாம் ஸ்பான்சர்ட் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் ஸ்பான்சர்டே கிடையாது. நான் ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணி எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்லிருக்கேன். அந்த பாக்ஸ்லேயே லாஸ்ட் ஸ்கின் கேர் ப்ராடக்ட் நம்ம வந்துட்டோம். ஒன்றும் இல்லைங்க, சன்ஸ்க்ரீன் பற்றி தான் நான் பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த பாக்ஸில் பார்த்த மீது எல்லாத்த விடவும். ஏன்னா நான் காமிச்ச சில ஆக்டிவ்ஸ் எல்லாமே வந்து சன்ஸ்க்ரீன் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாது. சன்ஸ்க்ரீன் நீங்கள் போட போகிறது கிடையாது அப்படின்னா நீங்கள் அந்த ஆக்டிவ்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணவும் வேண்டாம் அப்படின்னு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இப்போ என்னோட கரண்ட் ஃபேவரட் சன்ஸ்க்ரீன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து மினிமலிஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச சன்ஸ்க்ரீனாக இருந்துச்சு. லைக் அதோட ஃபார்முலேஷன் லைக் மாய்ஸ்சரைசர் மாதிரியே இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவேன். பட் ஆனால் இது வேறு லெவல். இப்போ கூட என்னோட ஃபேஸில் நான் இந்த சன்ஸ்க்ரீன் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஓகே ப்ராடக்ட் நேம் ஆஸ் யூஷுவல் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டெர்மாக்காவோட சன்ஸ்க்ரீன் தான். 1% ஹைலூரானிக் ஆசிட் சன்ஸ்க்ரீன் அக்வா ஜெல் என்னமோ கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சன்ஸ்க்ரீன். ஸோ இது அப்படி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி லைட் வெயிட்டுங்க. ஹைலூரானிக் ஆசிட் இருக்கிறதாலே என்னன்னு எனக்கு தெரியல. லைக் நான் ஒரு கெமிஸ்ட் கிடையாது. பட் ஆனால் இந்த சன்ஸ்க்ரீன் வந்து எப்படி எனக்கு ஃபீல் ஆகுதுங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. லைக் மாய்ஸ்சரைசர் மாதிரி இருக்குது. அப்படியே உங்கள் ஸ்கின்ல நீங்கள் போடும்போது ஒரு மாய்ஸ்சரைசர் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்கல்ல, அப்போ எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் ஜீரோ ஒயிட் காஸ்ட்டுங்க, லிட்டரலி ஜீரோ ஒயிட் காஸ்ட். என்னதான் அந்த சன்ஸ்க்ரீன் வந்து எவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் அதில் ஒயிட் காஸ்ட்னு ஒரு விஷயம் வருது அப்படின்னாலே சீரியஸ்லி ஐ ஒன்ட் யூஸ். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன். அப்படியே மூஞ்சி வந்து வெள்ளையடிச்ச மாதிரி நம்ம ரோட்டில் போக முடியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த சன்ஸ்க்ரீன் வந்து இப்போ இந்த வீடியோக்கு முன்னாடி அப்ளை பண்ணதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என் ஃபேஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சன்ஸ்க்ரீனை போட்டு அதை பிளெண்ட் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக பிளெண்ட் ஆகுது பாருங்கள். லைக் அப்படியே அது என் ஃபேஸில் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. அப்சர்வ்னு சொல்கிறத விட அப்படியே ஜீரோ ஒயிட் காஸ்ட் இல்லாமல் ஈஸியாக பிளெண்ட் ஆகுது பாருங்களேன். ஸோ அந்தளவு இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் ஆனது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த மினிமலிஸ்ட் சன்ஸ்க்ரீனும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான். ஆனால் மினிமலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கான மாய்ஸ்சரைசர் மாதிரி இருக்கும், கொஞ்சம் திக்காக ஃபீல் ஆகும். உங்கள் ஸ்கின்ல போட்டிங்கன்னா நீங்கள் சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ஃபீல் ஆகும். பட் ஆனால் இது வந்து அதை விட கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஸோ அதனால் அண்ட் இந்த சன்ஸ்க்ரீனை நான் எப்படி இவ்வளோ நாள் வந்து கண்டுபிடிக்காம விட்டேன் அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்குது. நல்ல வேளை நான் இதை இப்போவாவது கண்டுபிடிச்சேன் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இஃப் இன் கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது தயவு செஞ்சு எனக்கும் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் காஸ்ட் இல்லாமல் லைட் வெயிட்டாக சன்ஸ்க்ரீன்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போதைக்கு என்னோட ஒன் ஆஃப் த ஃபேவரட் சன்ஸ்க்ரீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சன்ஸ்க்ரீன் நான் வாங்கினது வந்து இப்போது தினமும் ரிலீஜியஸாக வந்து சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிருக்கேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பப்போ சரி வெளியே போனால் போட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டுலாம் ஃப்ரீ விடுவேன். இப்போ அப்படி கிடையாது. இப்போ இங்கே ஸ்டெப் அவுட் பண்ணுறேன்னா இங்கே கூட நான் போடுறேன். அந்தளவு வந்து இந்த சன்ஸ்க்ரீன் என்னோட லைஃபை ஈஸி ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் என்னோட கரண்ட் ஃபேவரட் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ். இதெல்லாம் தான் நான் வந்து இப்போது என்னோட ரெகுலர் பேசிஸில் யூஸ் பண்ணிருக்கேன். இஃப் இன் கேஸ் நான் காமிச்ச ப்ராடக்ட்டில் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். சன்ஸ்க்ரீனில் உங்களோட ஃபேவரட் சன்ஸ்க்ரீன் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோட வந்து உங்களை நான் பார்க்குறேன். Until then, bye from Sanghavi. Bye guys, take care.